ஹரே கிருஷ்ணா. இது லைவ் போறது. நம்ம வந்து 6வது அத்தியாயம் 26 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். போறதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கய சாக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमस्ते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களோட இந்த டேட்டிஸ்க்கு என்னோட பணிவான வணக்கத்தை வச்சுட்டு நம்ம அத்தியாயத்துக்குள்ள 6வது அத்தியாயம் தியான யோகம். தியான யோகத்துல வந்து நம்ம வந்து 8 அங்கங்கள் நம்ம வந்து பார்த்தோம். யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகார, தாரணா, தியான, சமாதி. இந்த 6 நிலைகள் தான் நம்ம வந்து செக்ஷன் 3ல நம்ம வந்து தந்துரும். இதுல வந்து என்ன அப்படின்னா யோகரூடா, அதாவது அட்வான்ஸ் ஸ்டேஜ். யோகரூடான்றது இப்ப கிருஷ்ண அஷ்டாங்க யோகத்துல வந்து ரொம்ப முழுமையான நிலை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுதான் வந்து கடைசி இது வந்து சமாதி நிலைன்றது வந்து பகவானை வந்து நம்ம நேரடியா வந்து பாக்குறது அப்படின்ட்டு வந்து இந்த இதுவுமே வந்து கொடுத்துருக்கேன். யோக ரூடான்றது வந்து முதல்ல வந்து சாதன பக்தி. சாதன பக்தியிலதான் வந்து உங்களுக்கு வந்து என்னெல்லாம் வருது அப்படின்னா பகவானை பத்தி நிறைய வந்து நம்ம வந்து கேட்கும். பகவான ஹியரிங் தான் சிரவணம் பண்றது. அடுத்தது வந்து கீர்த்தனம். நம்ம வந்து கேள்விப்பட்டோம் பகவானை பத்தி, அதை பத்தி வந்து பகவானை பத்தி வந்து பாடுறதுதான் வந்து கீர்த்தனம். அதுக்கு அடுத்தது வந்து பகவானே எப்பவுமே வந்து ஸ்மரிக்கிறது, அதாவது ரிமெம்பரிங் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. சோ அதுதான் வந்து சாண்டிங் பண்றது அப்படின்ட்டு. இதான் வந்து சாதன பக்தி அப்படின்ட்டு. இந்த சாதன பக்தியில அடுத்த நிலையை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன வாங்கிட்டோமோ அதை வந்து உள்வாங்குறது. இந்த உள்வாங்குறது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரத்யேகாரா அப்படின்னு. உள்வாங்குறது, அப்சார்ப்ஷன் அப்படின்றது. அதுக்கு அடுத்தது வந்து தாரணாவும் தியானமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தியான நிலையில அது அப்படியே நம்ம வந்து பகவானை பத்தி கேள்விப்பட்டு விட்டு அப்படியே நம்மளுக்கு வந்து அதுலயே வந்து ஊறி இருக்கும். ஊறும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம பகவானை வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கும். நான் இப்ப பகவானை வந்து நான் பார்க்க போறேன் அப்படின்ற இதுல வந்து நம்ம தியானம் பண்ணணும். அதுக்கு வந்து நம்மள வந்து உள்நோக்கி போகணும் அப்படின்னா நான் யாரு, நான் கடவுள் என்பவர் யாரு, இதெல்லாம் நம்ம வந்து கொஸ்டின் கேட்டோம். அப்புறம் வந்து இந்த பிரகிருதினா என்ன, நான் ஏன் இங்க வந்து பிறந்தேன், நான் ஏன் வந்து பணக்கார வீட்டுல பிறந்தேன், நான் ஏன் வந்து ஏழை வீட்டுல பிறந்தேன், எனக்கு ஏன் வந்து ஒரு கால் வந்து சரியில்லை, எனக்கே வந்து கண்ணு சரியா தெரியல, எனக்கே காது கேட்கல அப்படின்ற அந்த தியானம் எல்லாம் நம்ம கிட்ட வந்து போவோம். அதுதான் வந்து மெடிடேஷன். சோ எப்ப நம்மள நாமளே வந்து கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்ப வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து இன்னும் நம்ம வந்து டீப் லெவல்ல போகும். மெடிடேஷன் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன்னொன்னா வந்து அவர் வந்து பகவான் வந்து சொல்லுவாரு, உனக்கு வந்து குரு வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. போன சாப்டர்ல நம்ம வந்து பார்த்தோம். நம்ம தத்வித்தி பிரணிபாத்தேன பரிபிருஷ்ண சேவையா அப்படின்றது. அது என்ன அப்படின்னா பகவான் வந்து சொல்றாரு, நீ என்கிட்ட நேரம் வரணும் அப்படின்னா ஒரு குரு மூலமா தான் வர முடியும் அப்படின்றாரு. அதுதான் வந்து மாதா பிதா குரு தெய்வம். குருதான் வந்து தெய்வம் யாருன்றது காமிப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அந்த குரு வந்து அணுக வேண்டும். குருவை எப்படி அணுக வேண்டும் அப்படின்றது வந்து போன அத்தியாயத்திலே நம்ம வந்து பார்த்தோம். எப்படி அப்படின்னா குரு வந்து நம்ம பணிந்து கேள்வி கேட்க வேண்டும். நான் கேள்வி கேட்கணும். குரு இந்த இதுல எதனாவது ஒரு 15வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகம் எது சொல்லுங்க அப்படின்னு சொல்றது வந்து அது வந்து கேள்விகள் வந்து கிடையாது. கேள்வி அப்படின்றது நம்ம இந்த சனாதன தர்மம், அதாவது நம்ம உபனிஷத்கள், நம்ம எல்லா ஆன்மீகம் எது சம்பந்தப்பட்டதா இருந்தாலும் நம்ம வந்து கேள்வி கேட்கதான் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய வந்து பதில்கள் வந்து வரும். எப்படி வந்து பகவத்கீதையில வந்து அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. அவரு கேள்வி கேட்கதான் பகவான் வந்து ஒன்னொன்னா அதுக்கு வந்து பதில் வந்து சொல்றாரு. அதே மாதிரி மகாபாரதத்துல ஃபுல்லாமும் அதுதான் வந்து கேள்வி கேட்கிறாரு.
வியாசர் வந்து அவர் வந்து நிறைய வந்து இவரை வந்து கேள்வி கேட்கிறாரு. யாரு? பிள்ளையார வந்து கேள் சாரி இவரை வந்து கேள்வி கேட்கிறாரு. ஐ திங்க் பிள்ளையார நினைக்கிறேன். மகாபாரத வால்மீகி வியாசர். சோ அப்ப வந்து நிறைய வந்து கேள்விகள் கேட்கிறாரு. கேள்வி கேட்ட அப்புறம் பதில்கள்லாம் ஒன்னொன்னா வந்து வருது. அதே மாதிரி உபனிஷத்கள்ல அது வந்து நச்சிகேத்தர் வந்து யம தர்மராஜன்ட்டு நிறைய வந்து கேள்விகள் வந்து இதே ராமாயணத்தை பாத்தீங்க அப்படின்னா வால்மீகி வந்து நிறைய வந்து கேள்விகள் நாரதர் வந்து நிறைய வந்து கேள்வி கேட்க கேட்கதான் நம்மளுக்கு வந்து ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து பெருகும் அப்படின்ட்டு வந்து யார் ஒருத்தர் வந்து கேள்விகள் கேட்காத இருக்காங்களோ அப்படின்னா அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு இதுக்காக வந்து அட்டன் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பகவானை பத்தி நம்ம எப்பவுமே வந்து தியானிக்கிறது வந்து கேள்விகள் வந்து கேட்கும். நம்மளுக்கு நாமளே வந்து கேள்விகள் கேட்கும்போது நம்மளுக்கு உண்மைகள் வந்து பல விளங்கும் அப்படின்ட்டு வந்து இதெல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். இதுதான் இது எதோ எதோ நிஷ்டதி வாட் எவர் மைண்ட் வாண்டர்ஸ் போது நம்ம மனசு வந்து எப்பவுமே வந்து சஞ்சலான்னு வந்து போன ஸ்லோகத்துல பார்த்தோம். சஞ்சலான்றது வந்து மகாலட்சுமி தாயாரோட பேரே வந்து சஞ்சலான்னு பேரு. ஏன்னா அவ வந்து இந்த பக்கம் ஒரே இடத்துல நிலை கொண்டிருக்கு. இந்த தாமரையில உட்கார்ந்து இருக்கிறதுனால தாமரை வந்து எப்பவுமே வந்து தண்ணியில தான் இருக்கும். ஸோ அப்ப தண்ணி வந்து இப்படி அப்படியே ஆடும்போது அந்த தேவியும் வந்து தாயாரும் வந்து இப்படி அப்படின்னா வந்து ஆடிட்டு அதே போலதான் இதுவும் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணமும் அப்படிதான் வந்து சொல்றாங்க. பணம் வந்து ஒரே இடத்துல நிக்கிறது. அது வந்து போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு சமயத்துல வந்து ஒருத்தன் வந்து திடீர்னு வந்து பணக்காரராங்க, திடீர்னு வந்து ஏழையா. வேற அவரோ ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க. உம் 3 வந்து கேள்வி கேட்டாங்க. கடவுள் கடவுள் வந்து கடவுள் வந்து எங்க இருக்காரு? அப்புறம் வந்து கடவுள் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காரு? அப்புறம் வந்து கடவுளை இன்னொன்னு ஒரு கேள்வி. சரி கடவுள் இப்போ கடவுள் வந்து எங்க இருக்காரு? கடவுள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? அப்புறம் வந்து கடவுளை எப்படி காண்பது அப்படின்றதெல்லாம் வந்து கேட்டு அதுக்குதான் வந்து நான் கேள்விகள்லாம் நிறைய வந்து கேட்கும்போது வந்து உண்டான பதில் வந்து கிடைக்கும். அந்த பதில் வந்து யார் சொல்றாங்க அப்படின்னா ஒரு சின்ன குழந்தை வந்து சொல்றது. அரசர் வந்து கேள்வி கேட்கிறாரு. தன்னோட மந்திரி கிட்ட எல்லாம் கேள்வி கேட்டு ஒரு முதன்மையான மந்திரி கிட்ட வந்து சொன்னாங்க கடவுள் எங்க இருக்கிறாரு? கடவுள் வந்து இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாரு? அதெல்லாம் வந்து கேட்கும்போது அவருக்கு வந்து எப்படி பதில் சொல்றது அப்படின்றது வந்து தெரியல. தன்னோட பேத்தி கிட்ட போய் சொல்றாரு. தாத்தா ஏன் இப்படி கவலைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தாத்தா வந்து சொல்றாரு எனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டேன் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு. நீங்க விடுங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு அரசவைக்கு வந்து அந்த குழந்தை வந்து போயிட்டு அந்த ராஜா வந்து கேக்குறாரு நீ வந்திருக்கிய உங்க தாத்தா எங்க அப்படின்னு. தாத்தா உடம்பு சரியில்லை நான் தான் பதில் சொல்ல போறேன் அப்படின்னு. நீ ஏன் சொல்ல போற அப்படின்ட்டு எல்லாருமே வந்து ஆச்சரியம். அப்ப வந்து கேள்விகள் கேளுங்க அப்படின்ட்டு கேட்கும் போது அந்த ராஜா வந்து கேள்விகள்லாம் வந்து கேக்குறாங்க. கேட்கும்போது அந்த உடனே அந்த பேத்தி வந்து சொல்லிட்டா இந்த முதல்லயே உங்களுக்கு வந்து ஒரு இதுவே இல்லையே. நீங்க யாரு வந்து கேள்வி கேட்கிறாங்களோ அவங்க எப்பவுமே வந்து தாழ்ந்த நிலையில உட்காரணும். அப்பதான் வந்து கேள்வி பதில் சொல்றவங்களுக்கு வந்து உயர்நிலையில இருந்தாதான் அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால ராஜா என்ன பண்றாரு? சிம்மாசனம் வந்துட்டு இறங்கிட்டாரு அவரு. சோ இந்த பொண்ணு போய் அந்த இதுல உட்காந்து இப்ப கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது கடவுள் எங்க இருக்கிறார் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது ஒரு இது எடுத்துணும் இல்ல கடவுள் எந்த திசையை நோக்கி இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த முதல் கேள்வி வந்து கடவுள் எந்த திசையை நோக்கி இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது ஒரு விளக்கு எடுத்துதான் சொல்லுது அந்த குழந்தை. விளக்கு ஏத்திட்டு இருக்கும் போது அந்த குழந்தை வந்து கேட்கறது ராஜா கிட்ட இப்ப சொல்லுங்க இந்த விளக்கு வந்து எந்த திசையை நோக்கி வந்து எரிகின்றது அப்படின்னு சொல்லி. அதை எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு. அதேதான் வந்து கடவுள் வந்து எல்லா திசையிலும் இருக்கிறதுனால கடவுள் வந்து இந்த திசை அந்த திசை அப்படி இல்லை எல்லா திசையிலும் இருக்கிறதுனால கடவுள் வந்து அதுக்கு வந்து பதில் இதுதான் அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இது கூட நம்மளுக்கு தெரியாத போயிடுது அப்படின்னு. அடுத்தது வந்து கடவுள் எங்க இருக்கின்றார் அப்படின்னு. உடனே பால் எடுத்துன்னு சொல்லிட்டேன் குழந்தை. பால் எடுத்துன்னு வந்துட்டு அப்புறம் ராஜா நீங்க வந்து சொல்லுங்க இந்த பால்ல வந்து வெண்ணெய் இருக்கா? இருக்கு அப்படின்னு. நெய் இருக்கா? இருக்கு. தயிர் இருக்கா? இருக்கு. சரி இப்ப எனக்கு நீங்க என்ன பண்ணுங்க இந்த பால் தயிர் வெண்ணெய் நெய் இதெல்லாம் தனித்தனியா பிரிங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. பால்ல இருக்குன்னு சொல்றீங்களா தனித்தனியா பிரிங்க
அப்படின்ன போது அந்த ராஜா சொன்னாரு, ஐய இதை எப்படி பிரிக்க முடியும்? அதேதான் வந்து கடவுளும் வந்து என்ன அப்படின்னா, கடவுள் வந்து இங்க அங்க அப்படின்றது கிடையாது. எல்லா இடத்துலயும் இது அவருடைய லோகம். அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு. ஏதோ ஏதோ அப்படின்னு அந்த நம்ம நரசிம்மர் வந்து கேட்கிறாரு இல்லையா, அந்த ஹிரண்யகசிபு கேட்கிறாரு, இங்க இருக்காரா, அங்க இருக்காரா, அங்கல இருக்காரா, இந்த தூண்ல இருக்காரா, இந்த தூண்ல இருக்காரா அப்படின்னு வந்து கேட்கும்போது எல்லா இடத்துலயும் இருக்காரு. தூணினும் இருப்பான், துணுமினும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத சொல்லி ஒரு அடி அடிச்சாரு. இவரு வந்து நரசிம்மர் வந்து வெளியில் வந்தார். அந்த மாதிரி எந்த திசை அப்படின்றது எந்த இதுன்றது கிடையாது. எல்லா இடத்துலயும் வந்து கடவுள் இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து இப்போ மூன்றாவது கேள்வி வந்து கடவுள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை வந்து சொல்லிட்டு யார் அங்கேயே வந்து இந்த காவலாளியை கூப்பிட்டு இந்த ஆளை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. ராஜாக்கு ஒரே தூக்கி வாரி போட்டுருது. என்னடாவது நான் ராஜாவா இருக்கேன், என்ன போய் அரெஸ்ட் பண்ண சொல்றது இந்த பொண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. நான் அப்ப வந்து அவங்க இவங்கள காவலாளி எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து பயப்படுறாங்க. ராஜாவை போய் எப்படி நம்ம இது பண்றது அப்படி இப்படின்ட்டு எல்லாம். சோ அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டான், இது நீ கேட்டியே இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு. நீ வந்து எங்க இருந்த? சிம்மாசனத்துல இருந்த. மேல இருக்கிறவங்களை வந்து கீழே தள்ளியும், கீழே இருக்கிறவங்களை வந்து மேல தள்ளியும், எது என்ன ரீசன் எதுன்னு கிடையாது, அவங்கள வந்து சிறையில் அடைக்கிறது. இதுதான் வந்து பகவான் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லு. இதுதான் வந்து பண்ணிட்டு சொல்லிட்டு அப்பாட்டுக்கு அந்த பொண்ணு வந்து கிளம்பி அந்த கேள்வி நிறைய வந்து நம்ம வந்து கேள்வி கேட்கதான் நம்மளுக்கு வந்து பதில்கள் வந்து நம்மள வந்து சிந்திக்க வைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் இங்க வந்து அடுத்தது நம்ம 27வது ஸ்லோகம் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறா? 27 ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருக்கேளா? எஸ் மாதாஜி. சிரிச்சுங்க சொல்றேன் கல்யா. பிரசந்த மனசம் ஹேகினம் யோகினம் சுக உத்தமம் உபைதி சாந்த ராஜசம் பிரம்மபூதம் அகல்மஷம். சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த யோகியானவன் என்ன பண்றாங்க அப்படின்னா, என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர் பக்குவத்தை அடைகின்றான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவிலிருந்து விடுபடுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். எப்ப நம்ம வந்து பகவான் பேர்ல நம்மளுடைய தியானத்தை நோக்கி நம்ம வந்து தவம் பண்றோமோ அப்ப வந்து நம்மளுக்கு வந்து பகவானுடைய அருள் வந்து நம்ம ரஜோகுணம் பேராசை பேராசை எல்லாமே நம்மள வந்து கடந்து போய், அதாவது ரஜோகுணத்திலிருந்து போயிட்டு பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்கள் நம்ம முன்னாடியில என்ன பண்ணினமோ அதுக்கெல்லாம் வந்து அந்த விளைவுகளிலிருந்து ஏன் பகவானை நோக்கி தியானம் பண்ணிருந்தா. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திருக்கோம், அஜாமிலர் வந்து எவ்வளவு வந்து பண்ணாத செயல்கள் கிடையாது, அத்தனையும் வந்து செஞ்சிருக்கா. அவருக்கே வந்து பகவான் வந்து நாராயண தூதர்கள் அமைச்சு இது பண்ணிருக்கும் போது நாம வந்து எவ்வளவு பண்ணியிருந்தானா போன ஜென்மத்துல நம்ம பண்ணிருப்போம். அதுக்கு உண்டான பலனை நம்ம இப்போ அனுபவிச்சோம். அப்பேற்பட்ட யோகியானது வந்து தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில என்னெல்லாம் தப்புக்கள் என்ன பண்ணா அதுல இருந்து அவன் விடுவிக்கப்படுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். அடுத்தது 28வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி விகத கல்மஷ சுகேன பிரம்ம சம்பிரஸ்மம் அத்யந்தம் சுகம் அஷ்ணுதே. சோ இதுல வந்து இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டு, சோ பகவான் தியானத்தினால அதாவது யோக பயிற்சினால அவன் வந்து இடைவிடாமல் கொஞ்சம் கூட வந்து பிரேக் இல்லாம வந்து தியானம் பண்ணியிருக்கிறதுனால எல்லா ஜட கலங்கங்கள், அதாவது இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய நம்ம இந்த ஜட உலகத்துல எல்லாமே வந்து களங்கம் தான். நம்ம எல்லாருமே வந்து 4 குறைகளோடு தான் நம்ம வந்து எப்பவுமே வந்து பிறந்திருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம சொல்லலாம் நான் யாருமே சீட் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. நம்மளுடைய குணமே அதுதான். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து சீட் பண்ணிருப்போம். சீட்டிங் ப்ரொபென்சிட்டி அப்படின்ட்டு ஏமாற்றக்கூடிய தன்மை நம்ம கிட்ட வந்து இருக்கு. அடுத்தது வந்து நம்ம வந்து மாயையில எப்பவுமே வந்து சிக்கின்னு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து
இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா லயபிள் டு மேக் மிஸ்டேக்ஸ். நம்ம வந்து தப்புக்கள் யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது அப்படின்ட்டு வந்து பர்ஃபெக்ட் யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாருமே வந்து இம்பர்ஃபெக்ட் தான். இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் அப்படின்னு குறையோடைய புலன்கள் வந்து வச்சுட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த தப்புக்கள் வந்து நிறைய பண்றோம். பொறையோடைய புலன்கள், அப்புறம் வந்து நம்ம வந்து மாயை, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீட்டிங் ப்ரொபென்சிட்டி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்றவர்களை வந்து எப்படி ஏமாத்துறது அப்படின்றது அது வந்து சொல்றது. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். நம்மளுடைய புலன்கள் வந்து நம்ம கையில கட்டுப்பாட்டுல இல்லை. மனசே நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத போது இந்த சமயம் வந்து இது பேசுவோம், அடுத்த சமயம் வந்து மாறி கூட வந்து பேசுவாங்க. அப்பதான் இதை யூஸ் பண்ணிதான் நிறைய வந்து தலைவர் குளோபல் லீடர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா மக்களுக்கு இந்த குறைகள் இருக்கிறதுனால்தான் ஈஸியா வந்துட்டு மக்களை வந்து ஏமாத்தக்கூடிய தன்மை வந்து இந்த உலக தலைவர்கள் சரி, அப்புறம் வந்து நம்மள நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறவங்ககிட்டயும் சரி இது வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால நம்ம எப்பவுமே வந்து இந்த ஜட கலங்கங்கள்ல இருந்து விடுபட வேண்டும். இந்த இம்பர்ஃபெக்ட் சென்ஸ், இந்த 4 குறைகள் அதுல இருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னா மனசை வந்து கட்டுப்படுத்த வைக்க வேண்டும். திவ்யமான பகவானுடைய எப்பவுமே வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ். பகவானுக்கு எப்படி எல்லாம் நம்ம சர்வீஸ் பண்றது அப்படின்னா வந்து கோவிலுக்கு நான் வந்து கோவிலுக்கே எனக்கு போறதுக்கு பிடிக்கல அப்படின்னா கோவிலுக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. எப்ப நீ வந்து பகவானை வந்து நான் வந்து ஸ்மரிக்க ஆரம்பிச்ச, அதாவது ரிமெம்பர் பண்ணிட்டே இருக்கியோ, நீ இருக்கிற இடமே வந்து கோவிலாக மாற்ற முடியும். அந்த இடத்துலயே வந்து ஒரு விக்கிரகத்தை வச்சு அந்த அலங்காரம் எல்லாம் வந்து பண்ணி அதுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி 4 பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அந்த பிரசாதம் விநியோகம் பண்ணி இதெல்லாம் பண்ணாலே வந்து பகவத் சேவைதான். அதுக்கு பகவானுக்கு வந்து கீர்த்தனம் பண்றது, பகவானை பத்தி நிறைய பேர்த்த சொல்றது, இது எல்லாமே வந்து சர்வீஸ் அப்படின்ட்டு அந்த அந்த பகவானுடைய அன்பு தொண்டில் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா உன்னதமான சுக நிலையை அடையும். அதுதான் வந்து சொல்றாங்க அப்படின்னா இந்த காலத்துல வந்து என்ன அப்படின்னா பகவானை பத்தி யாரெல்லாம் நினைக்காத இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து அடுத்த ஜென்மால எப்படி இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. பகவானை நினைக்காதவர்கள் வந்து அடுத்த ஜென்மால வந்து எப்படி இருப்பார்கள் அப்படின்னு வந்து ஏன்னா அவராலதான் நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல வந்து படைக்கிறோம். அவரே பத்தியே நினைக்கவே இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போறது எப்படி இருப்பாங்க அப்படின்னு. மிருகத்தோடைய கீழமான ஒரு நல்ல நிலையில அங்க இருக்கக்கூடிய தன்மை வந்து வருது அப்படின்ட்டு தன்மை என்றால் பகவானுடன் தன்னுடைய உண்மையான உறவை வந்து மேம்படுத்தி. அதுதான் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் யார், கடவுள் யார், பிரகிருதி இந்த பிரகிருதி என்ன, இதுதான் வந்து அந்த அந்த 5 சப்ஜெக்ட் வந்து திருப்பி நம்ம வந்து அதை கேள்வி கேட்டுட்டே இருக்கோம். கர்மானா என்ன அப்படின்றது, பிரகிருத்தினா என்ன, அப்புறம் வந்து இந்த உயிர் வழி அதாவது பிரம்மன் இல்லை, சோ அதெல்லாம் என்ன, இது 5 நம்மளுக்கு காலம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலம் வந்து நம்ம டாபிக் ஆரம்பிச்சதே வந்து காலத்துல தான் ஆரம்பிச்சோம். காலம்ன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா முந்தைய காலம் அப்படி எப்படி நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் சத்திய யுகம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் யுகம். வானாலே என்ன 2 இல்லையா, துவாபர யுகம். அடுத்தது வந்து 3வது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2வது தான் வந்து திரேதா யுகம் அப்படின்றது. திரேனாலே 3ன்னு அர்த்தம். நம்ம யூஸ்வலா வந்து ஸ்கூல்ல என்ன படிப்போம், 1 2 3 படிப்போம். ஆனா இங்க இது பொறுத்த வரைக்கும் 1 3 2 4 அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருக்கோம். எப்படின்னா சத்தியயுகம், திரேதாயுகம் 3வது, அடுத்தது வந்து துவாபர யுகம், அதுக்கு அடுத்ததுதான் வந்து கலியுகம் அப்படின்ட்டு வந்து இந்த யுகங்கள்லாம் சேர்ந்துதான் வந்து ஒரு திவ்ய யுகமா வந்து மாறுறது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதுக்கும் ஒரு கதை வந்து இருக்கு. ஏன் வந்து துவாபர யுகம்ன்றது முன்னாடி வராம திரேதா யுகம் ஏன் ஃபர்ஸ்ட் வந்தது அப்படின்றது அதுக்கும் வந்து கதை இருக்கு. நான் டைம் கிடைக்கும் போது நான் வந்து சொல்றேன். இதான் இறைவனுக்கு தெய்வீக தொண்டு புரிவதுதான் வந்து நம்மளுடைய வேலையாக இருக்கு. ஆனா நம்ம வந்து அதுக்கு மாறாக என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு பொருள் எப்படி ஈட்டி எப்படி நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து சந்தோஷமா வாழறது அப்படின்றது வந்து நம்ம அததான் வந்து முயற்சி பண்ணணும். அதுதான் இங்க வந்து 29 சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி சாத்மனி இக்ஷதே யோக யுக்தாத்மா சர்வத்ர சமதர்ஷன. அதாவது சமதர்ஷனன்னாலே எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டும். நம்ம வந்து யாருமே இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமின்னு இருக்கிறதுனால யாருமே நம்ம வந்து இதுவா பேசக்கூடாது அப்படின்னு இருக்கு. போன்ல எப்பவுமே பேசக்கூடாது. பட் இன்னைக்கு வந்து புது கணக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு சித்திரகுப்தர்.
சித்திரகுப்தன் வந்து புது கணக்கு ஆரம்பிக்கிறதுனால நம்ம யாரை பத்தியுமே எதுவுமே வந்து பேசக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இந்த இதுல வந்து சொல்றது என்ன அப்படின்னா, உண்மையான யோகி என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றார். எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றார். பகவான் வந்து சொல்றாரு, ஒரு உண்மையான யோகி வந்து என்னை பகவானை வந்து எல்லா இதுலயும் அந்த இதுலயே வந்து நம்ம வந்து 18வது 18 days கிளாஸ்ல வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஒரு யோகி உட்கார்ந்துருப்பாரு, சுத்தி வந்து ஆடு மாடு எல்லாமே உட்காந்துருக்கும், செடி குடி எல்லாமே உட்காந்துருக்கும். பகவான் வந்து எல்லாத்துலயுமே வந்து இருக்காரு. அவர் அப்ப யோகியானவன் என்ன திங்க் பண்றான், எனக்குள்ளேயும் பகவான் இருக்கார், இந்த இதுக்குள்ளேயும் வந்து பகவான் இருக்கார், எல்லா உயிர்களிலும் காண்கின்றான், என்னில் எல்லா உயிர்களையும் பகவான்லயும் வந்து எல்லா உயிர்களையும் பார்க்கலாம். பகவான் எடுத்துட்டாச்சு அப்படின்னு அவருக்குள்ள நம்ம விஸ்வரூப தரிசனம் பாக்குறோம் இல்லையா, பகவானுக்குள்ள எல்லா உயிர்களும் வந்து தெரியறது இல்லையா, அந்த அட்ட சராசரங்கள் அத்தனையும் அதுதான் வந்து சொல்றாங்க. என்னில் வந்து எல்லா உயிர்களையும் காண்கின்றார், பகவான் கிட்ட வந்து உயிர்களையும் வந்து காண்கின்றார். உண்மையில் தன்னுடன் உடையவோன் பரமபுருஷரான என்னை பகவான் தான் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்காருன்றது ஒரு உண்மையான யோகியோட அடையாளம் அப்படின்ட்டு வந்து. சோ இங்க வந்து கிருஷ்ண உணர்வில் உள்ள யோகியானவன் பக்குவமான பார்வையாளன். ஏனெனில் பரமனான கிருஷ்ணரின் எல்லாரும் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றிருப்பதை அவன் காண்கின்றான். இறைவன் தனது பரமாத்மா ரூபத்தின் மூலம் பிராமணன், நாய் என இருவரின் இதயத்திலும் உரைகின்றார். பகவான் எப்போதும் திவ்யமானவர் என்பதையும், அவர் நாயுடன் இருந்தாலும் பிராமணனுடன் இருந்தாலும் பௌதீகத்தால் பாதிக்கப்படுவதில்லை. பகவான் தான் எல்லாமே, இந்த பிரகிருத்தியை படைச்சதே வந்து பகவான் தான். பிரகிருத்தியை படைச்சா கூட பகவான் வந்து அங்க வந்து இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவருடைய இடம் வந்து வைகுண்டம் தான் அப்படின்ட்டு, கோலோக பிருந்தாவன் வைகுண்டம் தான் அவரு வந்து இருக்கு. அதுல வந்து அவர் பங்கேற்று, அதே மாதிரி அவர் வந்து நிறைய இந்த முக்குணங்கள் அவர் வந்து கொண்டாலும் அதற்கு வந்து ஆட்கொள்ளப்படுவது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தனிப்பட்ட ஆத்மா குறிப்பிட்ட இதயத்தில் மட்டுமே உள்ளது, எல்லாருடைய இதயத்திலும் அல்ல. ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாடு இதுவே. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இப்ப வந்து ஒரு நாயுடன் இருந்தாலும் பிராமணனுடன் இருந்தாலும் பௌதிகத்தால் பாதிக்கப்படுவதில்லை என்பதை பக்குவமான யோகி அறிகின்றார். இதுவே பகவானின் உன்னதமான சமத்துவம். பகவான் வந்து நாயகிலையும் இருக்காரு, மனுஷங்கிட்டையும் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கிருஷ்ண உணர்வினன் கடவுளை நம்புவனின் இதயத்திலும் நம்பாதவனின் இதயத்திலும் அவரை காண முடியும். இப்ப வந்து பகவான் வந்து ஒரு நாத்திகவாதியாக இருக்கா அப்படின்னா அவன் இதயத்துல பகவான் இல்லை அப்படின்றது கிடையாது. பகவான் வந்து அவர்கிட்ட வந்து இருக்காரு, அவர்கிட்டயும் இருக்கா, நம்ம கிட்ட யார் வந்து those who believe in God அவங்களுக்குள்ளேயே வந்து பகவான் இருக்காரு. அவர் வந்து சமமானவர். இது வந்து யாரு வந்து அது டிஃபரன்ஷியேட் பண்றது அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறையுடைய புலன்கள் வச்சு நம்ம வந்து பகவானை வந்து நம்ம எப்பவுமே வந்து சந்தேகப்பட்டுட்டே இருக்கோம். எல்லா உயிர்வாழியின் வெளிப்புறம் கூட கடவுளின் சக்தியால் தான் அமைந்து 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட போவதை போல கடவுளுக்கு ஆன்மீக சக்தி, பௌதீக சக்தி என இரண்டு. அதாவது ஆன்மீக சக்தின்றது உயர்ந்த சக்தி, பௌதீக சக்தின்றது தாழ்ந்த சக்தி. சோ நம்ம எல்லாருமே வந்து பகவான் கிட்டே இருந்து வந்த உயர்ந்த சக்தி தான். இங்க வந்ததுனால நம்ம வந்து மகா தத்துவ இதுல வந்திருக்கிறதுனால, பிரகிருதியில வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த குறைகளோட நம்ம வந்து பிறந்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து சொல்லுவாங்க. அவர் நேரடியாக முழுமுதற் கடவுளுக்கு பகவான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இருவிதத்திலும் ஆத்மா வந்து இறைவனின் தொண்டனே. இது சமநோக்கு பார்வையுடைய கிருஷ்ண பக்தரின் பூர்ணமாக உள்ளது அப்படின்ட்டு வந்து எல்லா ஹிருதயத்திலயும் வந்து பகவான் இருக்கிறதுனால அவர் வந்து சமம், எல்லாருக்கும் வந்து சமம் அப்படின்ட்டு வந்து யோமா பஷ்யதி சர்வத்ர சர்வம் சாமயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி சச்சமே ந பிரணஷ்யதி. சோ இங்க வந்து 30வது ஸ்லோகம் வந்து ஸ்லோகம் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னை எல்லா இடங்களிலும், பகவான் வந்து எங்க இருக்கின்றார் அப்படின்னு கேட்கும்போது, நான் எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன், என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பது கிடையாது. யார் ஒருத்தர் வந்து பகவானை வந்து புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து பகவான் வந்து விட மாட்டாங்க. அதே மாதிரி பகவானை வந்து யாரு வந்து ரொம்ப பிடிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களையும் வந்து பகவான் வந்து விட மாட்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம்.
கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரை எங்கும் காண்பதும் கிருஷ்ணரில் எல்லாவற்றையும் காண்பதுமே நிச்சயம். அதான் வந்து 7வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்க்க போறது. சோ இந்த அத்தியாயத்தோட உங்களுக்கு வந்து கர்மயோகம் வந்து முடியாது. 7வது அத்தியாயத்துல இருந்து பக்தி யோகம். பக்தி யோகம்னு வரும்போது பகவான் எதிலெல்லாம் இருக்காரு அப்படின்றது 7வது அத்தியாயத்துல இருந்து ஆரம்பிக்கும். அவரு தண்ணி நம்ம தண்ணி குடிக்கும் போது அந்த சுவை இருக்கு இல்லையா, அந்த சுவையில வந்து பகவான் இருக்காரு. சோ ஒன்னொன்னா நம்ம வந்து எந்தெந்த இடத்துல பகவான் இருக்காரு அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன். இதுவே கிருஷ்ண உணர்வின் அடிப்படையாகும். கிருஷ்ண உணர்வு கிருஷ்ணரின் மீதான அன்பை வளர்ப்பதாகும். இது ஜடத்திலிருந்து முக்தி அடைவதை விட உயர்ந்த நிலையாகும். தன்னுணர்வுக்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண உணர்வின் இந்நிலையில் பக்தனுக்கு கிருஷ்ணரே எல்லாம் ஆகிவிடுவதாலும் பக்தன் கிருஷ்ணரின் மீதான அன்பில் முழுமை அடைவதாலும் பக்தன் கிருஷ்ணருடன் ஒன்றாகி விடுவதாகவும் கூறலாம். பின்னர் கிருஷ்ணருக்கும் பக்தனுக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு வந்து உறவு வந்து அந்நிலையில் ஜீவனை அழிக்கவோ பக்தனின் பார்வையிலிருந்து விளக்கவோ இயலாது. கிருஷ்ணரில் கலப்பது ஆன்மீக அழிவாகும். பக்தன் அத்தகு அபாயத்தை ஏற்பது கிடையாது. அதுதான் இங்க வந்து பிரேமை என்பது மையினால் அலங்கப்பட்ட பக்தனின் கண்களால் எப்போதும் காணப்படும் ஆதி புருஷரான கோவிந்தரை நான் வணங்குகின்றேன் என்று பிரம்ம சமயத்துல வந்து பிரம்மா வந்து குறிப்பிட்டார். பக்தனின் இதயத்தில் வீற்றுள்ள அவர் தனது நித்தியமான ஷாம சுந்தர ரூபத்தில் எப்போதும் காணப்படுகின்றார். இறைவனை காணாமல் ஒரு கணமும் வாழ முடியாதவனாக இருக்கிறான். யாரு? கிருஷ்ண உணர்வு பத்தி யாரா படிக்கிறீங்களா? हरे कृष्ण पढ़िए माताजी। படிங்க. सर्वभूत स्थितं यो मां भजत्येकत्वम् आस्थितः सर्वथा वर्तमानोऽपि स योगी मयि वर्तते। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. 31வது ஸ்லோகத்துல சர்வபூதம் அதாவது எல்லா உயிர் வாழ்வும் பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளும் எப்போதும் எண்ணி இது வந்து சொல்லும் போது பிரபுபாதாவோட தான் வந்து ஞாபகம். பிரபுபாதாவோட லைஃப் ஹிஸ்டரி வந்து படிக்கும்போது அவரோடது வந்து லைஃப் ஹிஸ்டரி படிக்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஒரு கோவிலும் ஸ்தாபிக்கும் போது என்னெல்லாம் வந்து அவருக்கு வந்து இது ஏற்பட்டது, எப்படிலாம் வந்து அவர் வந்து அதை ஆரம்பிச்சாரு எல்லாம் அப்படியே இட் இஸ் நாட் அ கேக் வாக் அப்படின்ற மாதிரி கிடையாது. நான் போனேன் அந்த இடத்துல வந்து இந்த நிலம் வேணும் கோவில் கட்டுறதுக்கு அப்படின்னு சரிங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் வந்து நடந்தது கிடையாது. எந்த ஒரு கோவில் நிர்மாணம் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஸ்டோரி பிஹைண்ட் இட்ன்ற மாதிரி நிறைய வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் எந்த ஒரு இதை எடுத்திருந்தாலும் அதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். அதனால்தான் அவருடைய சரிதத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து படிக்கணும் அப்படின்றது. எப்படி நம்ம வந்து சாதாரணமாவா நம்மளுக்கு வந்து யாராவது ஏதாவது சொன்னா அப்படின்னா நம்மளுக்கு ரிட்டன் நம்ம வந்து கோவம் வந்து உடனே அவங்களை வந்து எதிர்த்து பேசுவோம். பிரபுபாதா வந்து அவருக்கு நிலம் தரேன் எல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லி கடைசியில வந்து அவரை ஏமாத்தக்கூடிய நிலையில வரும்போது அப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பணம் எல்லாம் கொடுத்தாச்சு நானு, அப்பவும் வந்து எல்லா கோவில்லாமும் நிர்மாணம் பண்ணியாச்சு, நான் வந்து பணமே நீங்க கொடுக்கவே இல்லை, இந்த கோவிலை நான் இடிச்சு போட போறேன் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லும் போது அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இது என்னோட செயலே கிடையாது, இது பகவானோட செயல், பகவான் இதுக்கு மூலமா எனக்கு ஏதோ ஒண்ணு சொல்றாரு, அது என்னன்றது நான் வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது. கடைசியில என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட்ல எடுத்துன்றதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, பகவானே யோசிச்சிருப்பாரு, உனக்கு என்னதான் கஷ்டம் கொடுத்தாலும் எல்லாமே நான் பார்த்துப்பேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன பண்றாரு, அந்த கோவில் அந்த நிலத்தை யாரு வச்சிட்டு இருக்காங்களோ அவங்களே வந்து நேரம் என்ன பண்றாங்க, என்ன நீங்க பணங்கடெல்லாம் இது தர வேண்டாம், கோவிலோட டாக்குமெண்ட்ஸ் அத்தனையே நான் உங்ககிட்ட கொடுத்துடுறேன், நீங்க வந்து என்ன வந்து காழ்ப்புணர்ச்சியோட பாக்காதீங்க, வந்து நான் வந்து எல்லாமே நான் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன், கடவுள்கிட்ட நீங்க வேண்டிக்கோங்க எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். இதுவும் யாரால அப்படி அவரு சொல்றாரு, இதுவும் யாரால நடந்தது அப்படின்னு கிருஷ்ணர் அவர் நடத்திக்கிறாரு, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. எல்லாமே வந்து அவர் யார் அப்படி இருப்பாங்க அப்படின்னா, கிருஷ்ண உணர்வில் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த மாதிரி வந்து நினைப்பார்கள் அப்படின்ட்டு வந்து அவருடைய வாழ்க்கை லீலாமிருதம் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நம்ம படிக்கும் போதுதான் நமக்கு வந்து கஷ்டங்கள் ஆன்மீகத்துல வந்தா கூட எல்லா இதுலயுமே நம்ம பிசினஸ் எடுக்கிறது மாத்திரம் இல்ல, ஆன்மீகத்துல வந்தா கூட நம்மளுக்கு கஷ்டங்கள்
கஷ்டங்கள்லாம் மீறி நம்ம வந்து நிலைச்சு நிக்கிறோமே அதுதான் வந்து பகவான். கஷ்டம் கொடுத்தாலும் அப்படி விட்டுட்டு பக்தியா அதுவா அது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகாம அதுலயே நிலைச்சு இருக்கானே அவனுக்கு வந்து பகவான் வந்து என்னைக்குமே வந்து விடமாட்டார் அப்படின்றது இந்த இது மூலமா வந்து சொல்றாரு. அதான் வந்து யோகி வந்து அந்த மாதிரி வந்து எப்பவுமே என்னில் நிலை பெற்றுள்ளார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பரமாத்மா அதான் வந்து எப்பவுமே வந்து பகவான் பேர்ல வந்து தியானம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. திரிகால அதாவது காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்ட கிருஷ்ணர் எங்கும் பரவியுள்ளார் அப்படின்ற எண்ணம் வந்து அந்த யோகியானவனுக்கு இருக்கின்றது. அவரது திவ்ய ரூபத்தில் கவனம் செலுத்துபவர் அவரது நினைவில் மூழ்கி பின்னர் அவருடனான திவ்யமான உறவில் ஆனந்தம் கொள்கின்றான் அப்படின்ட்டு வந்து விஷ்ணு ஒருவரே என்ற போதிலும் அவர் எங்கும் நிறைந்துள்ளார். சூரியன் எவ்வாறு ஒரே சமயத்தில் பல இடங்களில் தோற்றமளிக்கிறதோ அது போல தனது அச்சிந்திய சித்த சக்தியால் தனக்கென்ற ஒரு ரூபம் உள்ள போதிலும் பகவான் விஷ்ணு எல்லா இடங்களிலும் வீற்றிருக்கார் அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. இங்க இதான் அந்த வந்து காமிக்கிறாங்க பிக்சர்ல வந்து பாக்குறீங்க. அவரோட வந்து ஒரு ரூபம் அப்படின்னா கூட நம்ம காண்பது வந்து பல ரூபங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அவர் எல்லா இதுலயும் வந்து இருக்கின்றார். எப்படி வந்து பகவான் இவர் கிருஷ்ணருடைய 16,108 மனைவிமார்கள் இருக்காங்களே எல்லாருக்கும் யாருமே வந்து இப்ப ஒரு மனைவி வச்சுட்டே தகராறு நடிக்கிறது 2 ஆனா கிருஷ்ணருக்கு வந்து 16,108 மனைவிமார்கள் இருந்தாலும் எல்லா இடத்துலயும் அவர் வந்து வியாபித்து இருக்கிறதுனால இங்க எல்லா இடத்துலயும் வந்து பீஸ்ஃபுல்லா இருந்திருக்காரு அப்படின்ட்டு வந்து மனைவி அப்படின்னா அது காம இச்சையினால வரக்கூடியது கிடையாது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. சாதாரணமா வந்து இப்ப இந்த வாதிகள் என்ன பகவானை நம்பாதவர்கள்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து எல்லாமே வந்து காமத்தோட வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. பகவானை கூட வந்து காமத்தோட வந்து கனெக்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆத்மோபம் ஏன சர்வத்ர சமம் பஷ்யதி அர்ஜுன சுகம் வாயதி வாதுகம் சயோகி பரமோ மதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் படிக்கிறீங்க பிரபுஜி, நல்லா படிக்கிறீங்க. அர்ஜுனா எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். இதான் வந்து கம்பேஷன் அப்படின்ட்டு வந்து கம்பேஷன் வரும்போது என்ன அப்படின்னா நம்ம வந்து எல்லாருடைய துக்கமும் வந்து தன்னோட துக்கமா எது அதுதான் வந்து அர்ஜுனன் வந்து முதல் அத்தியாயத்திலேயே கம்பேஷனட்டா இருக்கும். இப்போ எல்லா உயிர்களும் அந்த உயிரும் கஷ்டப்படுமே. ஒரு அனிமல் ஆகட்டும் இல்ல ஒரு பூச்சி ஆகட்டும் அதை வந்து நல்லா துன்புறுத்தினா அதுக்கும் கஷ்டம் இருக்குமே அப்படின்னு எவன் ஒருவன் இந்த மாதிரி திங்க் பண்றாங்கன்னா அவங்க கிட்ட வந்து பகவான் வந்து நிலைத்திருப்பார் அப்படின்ட்டு வந்துச்சு. கிருஷ்ண உணர்வு இருப்பனே வந்து பரம யோகி ஆவான். அவன் தனது சுய அனுபவத்தால் எல்லாருடைய சுக துக்கத்தையும் அறிவான். உயிர் வாழி துன்பப்படுவதற்கான காரணம் இறைவனுடன் தனது உறவை வந்து மறந்திருப்பது. மேலும் மகிழ்ச்சிக்கான காரணம் கிருஷ்ணரே மனிதனின் எல்லா செயல்களுக்கும் அனுபவிப்பார்கள். கிருஷ்ணரே எல்லா நாடுகளுக்கும் கிரகங்களுக்கும் உரிமையான கிருஷ்ணரே எல்லா உயிர்களிலும் உற்ற நண்பன் என்பதே. இங்க வந்து ஒரு பக்குவமான தியானத்திற்காக தனி இடத்திற்கு செல்லும் யோகி நம்ம வந்து சமாதி நிலை அடையணும் அப்படின்னா நம்ம நிச்சயம் வந்து தனிமையான ஒரு இடத்தை நோக்கிதான். அதுவும் வந்து திவ்யமான இடம் அப்படின்ட்டு அதாவது கோவில் குளங்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு வந்து அதான் வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா நம்ம கோவிலுக்கு போகலாம். கோவிலுக்கு போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மற்றவங்களை பத்தி எதுவுமே வந்து பேசாம நம்ம வந்து இந்த சாண்டிங் பண்றது வந்து கோவில்ல போய் ஒரு தரம் சாண்டிங் பண்ணாலும் 1000 தரத்துக்கு ஈக்குவல் அப்படின்ட்டு வந்து ஏன் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வேற எதுவுமே வந்து பேச மாட்டோம். அதே வீட்டுல அப்படின்னா பல அலுவல்கள் நம்ம கிட்ட வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ண போறோம், அடுத்தது என்ன பண்ண போறோம், இங்க போகணுமே அங்க போகணுமே, இந்த சாண்டிங்க கடகடன்னு முடிச்சுடலாம் அப்படின்ட்டு நம்மளுக்கு அந்த எண்ணம் தான் நம்மளுக்கு வந்து. ஆனா கோவிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க நம்ம வந்து அந்த மாதிரி. அதனாலதான் கோவிலுக்கு போய் அட்லீஸ்ட் ஒரு 2 ரவுண்டா 4 ரவுண்டா பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு வந்து நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பக்குவமான தியானத்திற்காக தனி இடத்திற்கு செல்லும் யோகி ஒவ்வொரு மனிதனையும் கிருஷ்ண உணர்வனை நோக்கி திருப்புவதற்கு தன்னால் இயன்றவரை முயலும் பக்தனை போன்று பக்குவம் அடைந்தவன் அல்ல அப்படின்ட்டு வந்து பக்குவமான தியானத்திற்காக தனி இடத்திற்கு செல்லும் யோகி ஒவ்வொரு மனிதனையும் கிருஷ்ண உணர்வனை நோக்கி திருப்புவதற்கு தன்னால் இயன்றவரை முயலும் பக்தனை போன்று பக்குவம். யோகி வந்து அந்த கிடையாது. கிருஷ்ண பக்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எப்பவுமே வந்து கிருஷ்ண உணர்வனை பரப்பதற்காக இருப்பாங்க.
யோகிகள் வந்து எப்படி வந்து தான் வந்து அந்த பரபிரம்மனை அடையிறது அப்படின்றது அவங்க வந்து அவங்களுடைய குறிக்கோளே அதுதான் இருக்கும் வந்து இங்க அடுத்தது வந்து 33ல இருந்து 36 இது வந்து எப்படி நம்ம வந்து நம்மளோட மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படின்ட்டு வந்துச்சு. இந்த மனசை வந்து நம்ம மனசு வந்து கட்டுப்படுத்துவது வந்து சந்தேகத்திற்கு இடமிருந்து கடினமான செயலாக நம்ம நினைச்சிட்டே இருப்போம். நீ முற்றிடலாம் அப்படின்ட்டு இப்ப மனசு அங்கங்க ஓடி. மனக்கட்டுப்பாடு வந்து அவசியம் மற்றும் நிலையான பயிற்சி மற்றும் பற்றின்மை மூலம் மட்டுமே வந்து பெற முடியும். பற்று இருந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க பேர்ல அது என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு பற்றே நம்ம கிட்ட வந்து நம்மள வந்து இந்த இது இல்லாம என்ன சொல்றது, அந்த தியானத்துல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாம இருக்க வைக்கிறதே வந்து இதுதான் அப்படின்றது. மனசை வந்து நம்ம எப்பவுமே வந்து கட்டுப்பாட்டுல பத்தி ஜினோவாச்சு. अर्जुन उवाच योऽयं योगस्त्वया प्रोक्त साम्येन मधुसूदन एतस्याहं न पश्यामि संजलत्वा स्थितिं स्थिराम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினார், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் மனசு எப்படி வந்து சஞ்சலா தேவி மாதிரி நிலையற்றதோ அமைதியற்றதும் ஆனதான் நீங்கள் எப்போதும் கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் நான் தாங்க முடியாததுமாக தோன்றுகின்றது. நீங்க இதெல்லாம் பண்ணணும்ன்றீங்க, அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் வந்து பண்ணணும்ன்றீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றேன். பகவான் கிருஷ்ணரால் அர்ஜுனனிடம் விவரிக்கப்பட்ட சுச்சௌ தேச என்று தொடங்கிய யோகி பரம என முடியும் யோக முறை இயலதாக அர்ஜுனன் வந்து கூறுகின்றான். ஒரு சாதாரண மனிதன் வீட்டை விட்டு வெளியேறி மலையிலோ காட்டிலோ உள்ள தனியிடத்திற்கு சென்று யோகத்தை பயில்வது என்பது இக்கலியுகத்தில் வந்து இயலாத காரியமாகும். தற்போதைய யுகத்தில் குன்றிய ஆயுளையும் நம்மளுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப கம்மி. அதனாலதான் இங்க வந்து என்ன சொல்றாங்க, 100 years தான் ஒரு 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 ஒருத்தரோட இது ஆயுள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது துவாபர யுகம் திரேதா யுகத்துல எல்லாம் வந்து 1,00,000 வருஷங்கள் வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கலியுகத்துல சத்தியுகத்துல வந்து 1,00,000 வருஷங்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. அதே வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் வந்து திரேதா யுகத்துல வாழ்ந்துருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா பல நூற்றுக்கணக்கான வருஷங்கள் வந்து வாழ்ந்துருக்கு. கலியுகத்துல வந்து 100 வருஷம் தான். 100 வருஷம் டைம் இஸ் ஷார்ட். ஆனா அதுக்குள்ள நம்ம முடிக்கணும். அந்த ஃபாஸ்டா பண்ணணும்ன்றாங்க இல்லையா? ஸோ டைம் இஸ் ஷார்ட். அதனால நம்ம வந்து கலியுகத்தில் இயலாத காரியம். தற்போதைய யுகத்தில் குன்றிய ஆயுளை கழிப்பதே கடும் போராட்டமாக விளங்குகின்றது. எளிமையான நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய தன்னுணர்வு பயிற்சிகளிலேயே மக்களுக்கு அக்கறை இல்லாத போது வாழும் முறை, அமரும் விதம், இடம் தேர்வு, ஜட ஈடுபாடிலிருந்து விடுபட்ட மனம் போன்ற விதிகளை கொண்ட கடினமான யோக முறையை கேட்பானேன் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து நம்ம வாழறதே ரொம்ப கஷ்டம். இதுல வந்து இந்த பக்கம் உட்காரணும், அந்த பக்கம் உட்காரணும், தர்ப்பப்பொருளை போட்டு உட்காரணும்ன்றீங்க. மனசை வந்து பிரத்திகாரம், அதாவது அடக்கி இது மாதிரி ஒரு ஆமை போல இருக்கணும்ன்றீங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றீங்க. இதெல்லாம் வந்து முடியாத காரியம் அப்படின்ட்டு வந்து தனக்கு சாதமான வாய்ப்புகள் இருந்த போதிலும் இந்த யோக முறையை பின்பற்றுவதை சாத்தியமாக கருதினான் அர்ஜுன். ரச குடும்பத்தை சேர்ந்தவனான அவன் பற்பல நற்குணங்களை உடையவன். அவன் மாபெரும் போர் வீரன், நீண்ட வாழ்நாளை உடையவன், எல்லாவற்றிற்கும் மேலாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பன். நம்மிடம் தற்போது இருப்பதை விட 5000 வருடங்களுக்கு முன்பு பன்மடங்கு வசதிகளை பெற்றிருந்தும் அர்ஜுனன் இந்த யோக முறையை ஏற்க முடித்தான். இப்ப இருக்கிறதோட அப்போ வந்து இன்னும் வந்து வசதிகள் வந்து ஜாஸ்தியா இருந்தது. அப்படி இருந்தும் வந்து அர்ஜுனன் வந்து பிராக்டிஸ் பண்றது கஷ்டம் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவராலேயே முடியல, அவராலேயே சாத்தியமாகல அப்படின்னு நம்மளால எப்படி முடியும்? ஆனால் சாதாரண மக்களாகிய நாம வந்து எது இயலாத காரியம். 1000 வருடம் முன்பே இந்த நிலை என்றால் தற்காலத்தை பற்றி சொல்லவா வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர்கள் உண்மையான குறிக்கோளை சற்றும் அறியாதவர்களாக உள்ளனர் அப்படின்ட்டு வந்து mind is more difficult to control than the wind. அர்ஜுனர் வந்து சொல்றாரு. சஞ்சலம். ஹரே கிருஷ்ணா. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஹ்யாயம் நிக்ரஹம் மன்யே வயோரிவ சுதுஷ்கரம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரே, மன அமைதியற்றது, மனம் வந்து அமைதியற்றது, குழப்பம் நிறைந்ததுமாக. இப்ப நம்மளுக்கு வந்து குழப்பம் இருக்கும் இல்லையா? மனசு யாராவது
குழப்பமே கிடையாது, எனக்கு மனசு எனக்கு ரொம்ப கிளியரா இருக்கு அப்படின்னு யாராவது நம்ம சொல்ல முடியுமா? மைண்ட் இஸ் வெரி கிளியர், மைண்ட் ஐ டோன்ட் ஹேவ் எனி இஷ்யூஸ் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நிச்சயமா முடியாது, நிச்சயமா முடியாது. இந்த பக்தி பண்றதுலயே குழப்பம் வருது, எப்படி பண்றோம் ஒழுங்கா பண்றோமான்னு அது மேலேயே குழப்பம் வருது நிறையா. அது ஏன் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இமீடியட்டா ரிசல்ட் வரும். கலியுகத்துல அதுதான். நான் அப்ப யோசிச்சுப்பேன் நானு. இவங்க எல்லாம் வந்து இந்த பதஞ்சலி முனிவர்லாம் 1000 வருஷமா தவம் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்க எல்லாம் ஒரு நாள் கூட யோசிச்சது இல்ல. 2 நாள் நான் தவம் பண்றேன், இது வந்து பகவானுக்கு வந்து பிடிச்சிருக்கா இல்ல நான் பண்றது கரெக்டா அப்படின்னு யோசிச்சாங்களா அப்படின்றது வந்து நம்ம யோசிக்கும் போது நாம எவ்வளவு முட்டாளா இருக்கோம்ன்றது தெரியுது. இந்த யுகத்துல இருக்கிறதுனால நமக்கு அந்த மாதிரி முடியல. அதுதான் இந்த யுகத்துல இருக்கிறதுனால அதுதான் வந்து கலியுகம் அப்படின்றது. அதான் ரொம்ப ஈஸியா என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவான் வந்து சொல்றது, நீ பகவத்கீதையை படி, பகவத்கீதையை முற்று பெறும் போது பாகவதம் வந்து தொடங்குறது. பகவான் வந்து சொல்றதே என்ன அப்படின்னா, பகவத்கீதை எங்க முற்று பெறுகின்றதோ அந்த இடத்துல வந்து பாகவதம் தொடங்குறது. அத வந்து 2 புக்கு படிச்சா போரும், தியானம் பண்ணு என்ன, அவ்வளவுதான், வேற எதுவும் பண்ணாத. அப்புறம் வந்து நீ வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லு, இது போரும், வேற எதுவும் படிக்கவே வேண்டாம். அதுதான் வந்து கீதா மகாத்மியத்துல வந்து ஆதிசங்கரர் வந்து சொன்னதே அதுதான். சர்வோ உபனிஷத்தோ காவோ, எல்லா இதுலயும் உபனிஷத்தை காட்டிலும் கீதா உபதேசம் வந்து ரொம்ப உயர்ந்ததாகும் அப்படின்ட்டு வந்து வேற எதுவும் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ட்டு வந்து எல்லாத்துக்குமே வந்து பேஸ் வந்து இதுதான் பகவத்கீதை தான். அதுக்கு அடுத்தது வந்து அவர் வந்து பகவத்கீதையில வந்து செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாரு, நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேனுவல் மாதிரி. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேனுவல் இது வந்து எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பக்தாள்லாம் வந்து எப்படி முன்னுக்கு வந்தாங்க, அப்புறம் வந்து ஒரு கிரியேஷன் எப்படி நடந்தது, பகவானை பத்தி வந்து அந்த கிரியேஷன் எப்படி பண்றது, இது எல்லாமே வந்து பாகவதத்துல இருந்தா படிக்கலாம். பாகவதத்திலயும் பகவத்கீதையிலும் இல்லாத எந்த ஒரு சொல்யூஷன் வேற எந்த இதுலயுமே நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அதோட உபபரி பிரிவுகள் தான் மத்தது எல்லாமே. இது ரெண்டுமே வந்து தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 18,000 ஸ்லோகம், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் எடுத்தோம்னா நம்ம 18,000 வருஷம் இருக்க போறது கிடையாது. அதனால நாளைக்கு வந்து 41 ஸ்லோகம் படிங்க அப்படின்னு. 41 ஸ்லோகம் பண்ணீங்க அப்படின்னா 1 இயர்ல நம்ம வந்து பாகவதத்தை வந்து முடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்குன்னு ஒரு இன்னொரு பிறவியை வந்து எடுத்தாகணும் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து மைண்ட் வந்து எப்பவுமே நம்ம கண்ட்ரோல்ல வந்து கிடையவே கிடையாது, எப்பவுமே ரெஸ்ட்லெஸ் தான். இல்ல அப்படின்னு கவலையே இல்லையன்ட்டு கவலைப்படுவவங்க கூட இருக்காங்க. மனம் வந்து அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. நீ சொன்னா போல நான் பண்றது வந்து சரியா தவறா அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா. நான் வந்து சாண்டிங் ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கேன், நம்ம பண்றதுதான் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணிட்டே போகணும். நம்ம யாருக்குமே நம்ம எந்த ஒரு இதுவும் வந்து வச்சுக்க கூடாது. ஒண்ணு நம்ம ஆன்மீக குரு இருந்தாச்சு அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம வந்து கேட்டு நம்ம பண்ணணும். அப்படி ஆன்மீக குரு இல்லையா வந்து அது அந்த தேடுதல் அது வந்து நம்ம ஒரு பிரார்த்தனையா நம்ம வந்து வைக்கணும். எனக்கு கரெக்டான ஒரு ஆன்மீக குருவை நீங்க தான் செலக்ட் பண்ணி கொடுக்கணும் பகவானே அப்படின்ற ஒரு இது வச்சோம் அப்படின்னா, பிரார்த்தனையை வச்சோம் அப்படின்னா அவரே வந்து ஏற்பாடு பண்ணி. நிச்சயமா இப்ப ஆன்மீக குருங்கிறது இல்லவே இல்ல மத்தாஜி. ஏன்னா பெரியவெல்லாம் இருந்தா ஒரு இருந்தது. இப்ப யாரை போய் நம்ம தேடி போக முடியும்? அதுவும் வாரத்துக்கு ஒரு தடவை மாசத்துக்கு ஒரு தடவை கூட போற மாதிரி எங்கேயுமே யாருமே இல்ல. அதனால நமக்கு கிருஷ்ணனே தான் குரு அப்படின்னு பண்ற வழியா நேர்ல போய் பாக்குற அளவுக்கு எந்த குருமே இப்ப இல்ல. மேபி காஞ்சிபுரம் அந்த சிருங்கேரி அந்த மாதிரி இருக்க வாழ்க்கை வேணா குரு பக்கத்துல, வெளியூர்ல இருக்க வாழ்க்கெல்லாம் அது பாசிபிளே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால எதா இருந்தாலும் கிருஷ்ணரையே குருவா நினைச்சுன்னு போயிட வேண்டியதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ சாண்ட் பண்றப்போ கிருஷ்ணாவோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்தா அதையும் கண்ட்ரோல் பண்ணுவோம் மாதாஜி? அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். பகவானை பத்தி தியானம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். இப்ப நீங்க வந்து இது சாண்டிங் பண்ணும்போது நீங்க வந்து பழசெல்லாம் ஞாபகம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். என்ன வந்து அவர் வந்து நான் ஒரு நாளைக்கு அது பண்ணேன், என்ன ரொம்ப திட்டாரு அவரு. நடந்த ஒரு 4-5 வருஷம் ஆயிருக்கும். ரொம்ப திட்டாங்க, எல்லாரும் முன்னாடி என்ன ரொம்ப திட்டாங்க அப்படின்ட்டு வந்து அதை திருப்பி ஞாபகப்படுத்தின்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து மைண்ட் வந்து கண்ட்ரோல்ல, அது போயாச்சு. அதுதான் வந்து சொல்லுவாங்க ரொம்ப சிம்பிளா. நான் எடுத்துட்ட எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, வாந்தி எடுத்தாச்சு, அதை திருப்பி வச்சு நாம வந்து அதையே திருப்பி சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுதான் முட்டாள்தானா? அது போயாச்சு, ஒன்ஸ் நடந்தாச்சு, வாழ்க்கையில அது நடந்தாச்சு. இது வந்து மாத்த முடியாது. ஒன்ஸ் வந்து நம்ம பேசியாச்சு அப்படின்னா அதை மாத்த முடியாது.
அடுத்தது என்ன பண்ணணும், இந்த மாதிரி தப்பு நான் திருப்பி பண்ணக்கூடாது அப்படின்றதுதான் நம்ம பிரேயரா வந்து வைக்கணும் பகவான். அதுதான் நம்ம வந்து குழப்பம் வந்து இருக்கக்கூடாது, பகவானை பத்தியான குழப்பம் வந்து இருக்கக்கூடாது. முதல்ல வந்து பகவான் வந்து நம்ம குழப்பம் நிறைய குழப்பமே மாத்தாஜி நடந்ததை பத்தியே தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். அது வந்து கிருஷ்ணனால் நடத்தப்பட்டதுன்ற ஒரு பக்குவத்தை உடனே அதை பத்தி நினைக்க மாட்டோம். ஆனா பெரும்பாலும் இருக்கிற இந்த ஹியூமன் டெண்டன்சி அப்படி பண்ணிருக்கலாமோ, இப்படி பண்ணிருக்கலாமோ, இதை பண்ணிருக்கலாமோ வந்து முடிஞ்சு போயிடுது. பகவானோட விருப்பப்படி நடந்து கொடுத்தோம். அப்ப எல்லாமே பகவானோட விருப்பப்படி நடந்துட்டுன்ற மனசுல வச்சிருந்தாக்க நமக்கு அந்த நினைப்பு அதிகமா வராது. அது இல்லாதனாலதான் நடந்ததை பத்தியே, நடக்க போறதை பத்தி நிறைய திங்க் பண்ண மாட்டோம். நடந்து முடிஞ்சதை பத்தி மேல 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 பெரிய டிஸ்கஷனே ஓடும். அது டாப் ப்ரையாரிட்டி எது கொடுப்போம் அப்படின்னு நடந்து முடிஞ்சதை வந்து ப்ரையாரிட்டி. நான் அந்த கல்யாணத்துக்கு போனேன், என்ன பார்க்கவே இல்லை, நான் பேசவே இல்லை என்னகிட்டயே அப்படின்றதுதான் நான் திருப்பி திருப்பி நினைச்சுட்டு இருப்போம். ஏன் பேசல அப்படின்னு, பேசலையா விடு அவ்வளவுதான் அப்படின்ட்டு வந்துட்டே இருக்கணும். அதுதான் முடியும், எல்லாம் முடிஞ்சு போனது அவ்வளவுதான். ஆமா, மனம் வந்து குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் நம்ம கிட்ட நம்மளுடைய கண்ட்ரோல்ல வந்து கிடையாது. மைண்ட் மிக சக்தி மிகுந்ததாயிடுச்சு. பகவான் அதான் சொல்றாங்க, மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அது சக்தி ஜாஸ்தி அந்த மனசுக்கு. நம்ம வந்து எப்படியாவது நம்ம வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் என்னன்னா டைட்டா கண்ணை மூடிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அப்படியே பகவானோட தியானம் இல்லாத வேற இதுலயே ஓடும். ஏதோ அது நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணிருப்போம். இப்ப அடுத்த மாசம் இன்னும் 2 மாசம் கழிச்சு யார் வீட்லயா கல்யாணம் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்தது அவங்க என்ன பண்ணாங்க, அதை பத்தி எல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அதுதான் வந்து கூடாது, சக்தி மிகுந்தது. அதான் பகவான் வந்து சொல்றாரு, இது மனசு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. வீசும் காற்றை அர்ஜுனர் சொல்றாரு, வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றேன். மனமானது புத்திக்கும் படிந்து இருக்க வேண்டும், புத்திக்கு வந்து படிந்து இருக்க வேண்டும் என்ற போதிலும் சில சமயங்களில் புத்தியை வென்று விடும் அளவிற்கு மனம் வந்து மிகவும் பலமானதாகவும் அடங்காததாகவும் விளங்கி நடைமுறை உலகில் பற்பல எதிர்சக்திகளை சமாளிக்க வேண்டிய மனிதனுக்கு மனதை அடக்குவது நிச்சயம் மிகவும் கடினமான செயல். எதிரிக்கும் நண்பனுக்கும் சமமான நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டாவும் வச்சுக்கலாம், மனச எதிரியாவும் வந்து அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எப்ப ஃப்ரெண்டா எப்போ இருக்கலாம் அப்படின்னா, நம்ம சொல்றக்கூடிய மனசு வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் மொழியே, நாம வந்து மனசோட கண்ட்ரோல்ல இருக்கணும். மெடிடேஷன் பண்ணும்போது நிறைய தாட்ஸ் வந்து வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் எப்ப மெடிடேட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இந்த தாட்ஸ் வரக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட நம்ம வந்து அதுதான் வந்து செயல்படுத்தணும். நம்ம இல்ல அப்படின்னா அந்த எதெல்லாம் வந்து மனசு வந்து தாட்ஸ் வந்துட்டு இருக்கோ அது பின்னாடியே ஓடினு வச்சுக்கோங்க, நம்ம தியானத்தை வந்து அதுதான் இங்க இந்த சொல்றது. ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நம்ம பழசெல்லாம் போட்டு ஆசைப்போம். எப்படி வந்து மாடு வந்து ஆசைப்படுறதோ அது மாதிரி நம்ம ஃப்ரீ டைம் கிடைச்ச போது பழசெல்லாம் நினைச்சது ஆசைப்படுறோம். நடைமுறை உலகில் பற்பல எதிர்சக்திகளை சமாளிக்க வேண்டிய மனிதனுக்கு மனதை அடக்குவது வந்து நிச்சயமாக மிகவும் கடினமான செயல். எதிரிக்கும் நண்பனுக்கும் சமமான மனோநிலையை செயற்கையாக உருவாக்கி கொள்ளலாமே தவிர இறுதியில் உலகில் எந்த மனிதனும் எவ்வாறு செய்ய முடியாது. ஏனெனும் வீசும் காற்றுவதை அடக்குவதை விட இது கடினமாகும். எட உடகல் என்றும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும், சாரதி தான் எதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா மனம் புத்தி அகங்காரம் நம்மளுடைய ஆத்மாவோடய வந்துடுறது. ஸோ ஆத்மாவும் அப்புறம் வந்து சாரதி வந்து யாரு அப்படின்னா புத்தியாகவும் ஓட்டும் உபகரணமாக மனமும். அந்த இதை வந்து ஓட்டுறது யாரு அப்படின்னா மனம். குதிரைகளாக புலன்களும் இவ்வாறு மனம் மற்றும் புலன்களின் செயற்கையால் ஆத்மா துன்பம் இன்பத்தை அடைகின்றார். பெரும் சிந்தனையாளர்கள் இவ்வாறு எண்ணுகின்றனர். மனம் வந்து புத்தியினால் வழிகாட்டப்பட வேண்டும். நாம வந்து புத்தி ஒரு மனசை வந்து புத்தியினால் தான் வழிகாட்ட வேண்டும். அதை விட்டு நம்ம வந்து மனம் போன போக்கில் வந்து போகக்கூடாது. இப்ப நிறைய வந்து கவிதைகள்லாம் நம்ம வந்து அடிக்கடி வந்து பிரச்சனைகள் வரும். நம்ம கண்ணதாசனுடைய பாடல் மனம் போன போக்கில் மனிதன் போகலாமா அப்படின்ட்டு வந்து கேட்கறாங்க இல்லையா. அதுதான் மனம் போன போக்கில போயாச்சு அப்படின்னு நிச்சயம் வந்து அழிவுகாலம் தான் நம்மளுக்கு வந்து புத்தியை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டும் அப்படின்ட்டு பகவான் வாச்ச. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் வாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்பியாசேன து கௌந்தேய
வைராகியேன ச கிருஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா பிராக்டிஸ் தான். பிராக்டிஸ் மூலமா நம்ம வந்து மனசை வந்து கட்டுப்படுத்தும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய புத்தியின் மகனை அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. அது தகுந்த பயிற்சியினாலும் பற்றன்மையாலும் அது சாத்தியமாகும். இது வந்து நம்மளுடைய என்ன அப்படின்னா பற்றின்மை. பற்றுதல் இருக்குதான் நம்மளுக்கு வந்து மனம் வந்து சஞ்சலங்கள் ஜாஸ்தி. பற்றின்மை இருக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே we have to think that we are all ரெண்டலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு we cannot earn the இது think about the ownership. நாம ஆனா என்ன பண்றோம், ரிவர்ஸ் எல்லாம் திங்க் பண்றோம். நாம தான் வந்து பிறந்த உடனே நாம தான் இந்த இதுக்கே ஓனர். நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகத்துல அத்தனை சக்திகள், அது அப்புறம் வந்து அத்தனை உயிர்வாழிகள், அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து ஊசியோட ரொம்ப சின்னது அப்படின்ட்டு வச்சு நம்ம. ஆனா நம்மளுக்கு வந்து அகங்காரம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. நமஸ்காரம் அதனாலதான் நமஸ்காரம் அப்படின்னா அப்படின்னாலே எது இருக்கக்கூடாது, நாம அப்புறம் அகங்காரம். சோ அந்த என்கிட்ட வந்து மம அப்படின்னாலே என்கிட்ட வந்து நானா நோ, மானா என்கிட்ட அகங்காரம், என்கிட்ட வந்து அகங்காரம் எதுவுமே கிடையாது, அதனால உங்களை நான் வணங்குகின்றேன் அப்படின்றத நமஸ்காரம் அப்படின்ட்டு வந்து பொருள். நமஸ்காரத்துக்கு வந்து ம அகங்காரம், அதுதான் நமஸ்காரம் அப்படின்ட்டு. அடங்காத மனதை எனும் அர்ஜுனன் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவரே வந்து இது என்ன 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பகவான் வந்து சொல்லிட்டாரு, தெரியும் எனக்கும் தெரியும் அப்படின்ட்டு. அவருக்கு பயிற்சி செய்யணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பயிற்சி செய்யணும் அப்படின்னா அந்த பயிற்சினால்தான். அந்த பயிற்சி எப்படி செய்யறது அப்படின்னா, பிரகலாத மகாராஜ் சொன்ன மாதிரி நவவித பக்தி அப்படின்ட்டு. நவவித பக்தி அப்படின்னா நம்ம வந்து அந்த ஸ்ரவணம், கீர்த்தனம், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்மரணம், அப்புறம் வந்து அர்ச்சனம், தாஸ்யம், அப்புறம் வந்து பாத சேவனம், அப்புறம் வந்து ஆத்ம நிவேதனம், தாஸ்யம், ஆத்ம நிவேதனம் அப்படின்ட்டு வச்சிருக்கேன். இந்த 9 விதமான பக்தியை வந்து நம்ம பண்ணும்போது நம்ம கிட்ட வந்து இந்த மனசு வந்து நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல். நம்ம வந்து இந்த 7வது கேண்டோல 26வது பிரகலாதன் வந்து அழகான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இது சின்ன பையன் பிரகலாதன் வந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி, எத்தனையோ பல்லாயிரம் வருஷக்கணக்காக முன்னாடி நடந்த இது. அப்படி இருந்தும் வந்து அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த இவருக்கே வந்து அவ்வளவு, பிரகலாதனுக்கே வந்து அவ்வளவு ஞானம் இருக்கும்போது அவர் சொன்னக்கூடிய அத்தனையும் நம்ம வந்து ஏற்று நடந்தோம் அப்படின்னா, அதை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளாலையும் முடியும் வந்துச்சு. இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலா பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு என்ன அப்படின்னா நம்ம டிசைட் பண்ணணும் வெதர் வி ஹாவ் டு பி லைக் தட் அப்படின்றது நம்ம டிசிஷன் வந்து நம்ம கையில தான் இருக்கு அப்படின்றது. முதலாவது முக்கியமானதும் என்ன, கிருஷ்ணரை பற்றி கேட்கதாகும். அதாவது ஹியர் மோர் அபவுட். எப்படி நம்ம வந்து ராமாயணம் அப்படின்னா உடனே எல்லாம் நம்ம போய் கேட்போம் இல்லையா, அதே மாதிரி வந்து நம்ம பகவானை பத்தியான கேட்டல் வந்து ரொம்ப முக்கியமானது. கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மனசு வந்து வேற எதுலயும் வந்து போகாது. அதுதான் வந்து எப்பவுமே நம்ம வந்து சோசியல் மீடியா அதெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து மனசு வந்து சஞ்சலம் தான் வந்து அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்றாரு. பிரபுபாதர் வந்து ரொம்ப பெரிய விளக்கம் வந்து இந்த ஸ்லோகத்துக்கு வந்து கொடுத்திருக்காரு. பர்ஃபெக்ட் வந்து நல்ல இதுவா இருக்கு. இது ஒரு நல்ல மருத்துவ சிகிச்சை, சரியான உணவின் மூலம் நோயை குணப்படுத்துவது போன்றதாகும். எப்படி வந்து ஒரு நோயை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு உணவு பழக்க வழக்கங்கள்னா ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்களா, அதே மாதிரிதான் மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து சொல்றாங்க. எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவானின் கிருஷ்ணவான திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். மேலும் துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவே. நாம வந்து பிரசாதம் நிறைய சாப்பிடலாம். இப்ப வந்து வெளியில போய் நிறைய உணவகங்கள்லாம் வைக்கிறாங்க இல்லையா, ஹோட்டல்ஸ்ல எல்லாம் சாப்பிடுறத வந்து தவிர்த்தோம் அப்படின்னால நம்மளுக்கு வந்து மனசு வந்து வேற எங்கேயும் வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். இதுல வந்து நம்ம உண்ணக்கூடிய உணவு, அப்புறம் வந்து நம்ம என்ன வந்து பயிற்சி பண்றோமோ அதுக்கு அடுத்தது வந்து நம்ம என்ன உடையை உடுத்துறோம், சாப்பாடு, உடை, அப்புறம் வந்து இருக்கக்கூடிய இடம், இது எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியதா இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மனசு வந்து சஞ்சலப்படாது. அது மாறாக நம்ம வேற ஏதாவது, நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த இடத்துல வந்து இடம் எப்படி இருக்கு எது இருக்குன்னு சொல்ல முடியாது. சோ அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம அப்படியே தான் பிஹேவ் பண்றது.
இதாயிடும். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றோம். மனசை வந்து நம்ம பகவானுடைய தியானத்திலேயே இருந்தோம் அப்படின்னா அவரு வந்து நம்மளுக்கு வந்து வழி வகுத்து கொடுப்பாரு அப்படின்னு. அபியாசான்னு வேணும். அதாவது இங்க வந்து சொல்லியிருக்காரு அபியாசம் வேணும், அதாவது பிராக்டிஸ் வேணும். அண்ட் வைராக்கியம் அப்படின்னா இப்ப நான் வந்து பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது எங்கேயா பார்த்தோம் அப்படின்னு ரொம்ப டெலிஷியஸா இருக்கக்கூடிய ஃபுட்டா கொண்டு வைப்பாங்க நம்மளுக்கு முன்னாடி பார்த்தா கூட நோ அப்படின்ற மாதிரி அந்த வைராக்கியம் நம்மளுக்கு வந்து வேணும். சென்ஸ் அதான் வந்து சென்சஸ் கேன் பி கண்ட்ரோல் பை ரைட் ப்ராக்டிஸ் அண்ட் டிட்டாச்மெண்ட். நம்ம வந்து அட்டாச்மெண்ட் வந்து கொடுக்க கூடாது அப்படின்ட்டு வந்து எப்பவுமே வந்து அதனாலதான் நாக்கு கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து நாக்கு கட்டுப்படுத்தினோம் அப்படின்னால நிறைய வந்து இது எல்லாமே வந்து உணவு பழக்க வழக்கம் மாத்திரம் இல்ல, நம்ம பேச்சுனாலையும் நம்ம சில சமயம் வந்து நம்ம பேசல அப்படின்னா கூட நம்ம பேசுன மாதிரி ஒரு இது கொடுத்துருவாங்க பாருங்க, அப்பவும் நம்ம வந்து வாய் முடிந்தார். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான. இது வந்து கிருஷ்ணனுடைய கருத்து என்னன்னு பார்க்கலாம். 36வது. ஹரே கிருஷ்ணா. அசம்யதாத் மனா யோகோ துஷ்பிராபைதி மே மதிஹி பஷ்யாத்மனா து யததா சக்யோ வாப்தும் உபாயதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். என் அபிப்பிராயம் பகவான் வந்து சொல்றார். பௌதீக ஈடுபாடுகளில் இருந்து பிரபுபாதர் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காரு. ஈடுபாடுகளில் இருந்து மனதை விடுவதற்கான சிறந்த மருத்துவத்தை ஏற்காதவன் தன் உணர்வில் வெற்றி அடைவது கடினம் என்று பரமபுருஷ பகவான் அறிவிக்கிறார். மனதை பௌதீக இன்பங்களில் ஈடுபடுத்திய வண்ணம் யோகத்தில் விறகின் மீது நீரை ஊற்றிய வண்ணம் நெருப்பை ஊட்டுவதுமாறு. ஸோ நம்ம வந்து எல்லாமே எல்லா சுகதுக்கங்கள் எல்லாத்தையுமே நான் வச்சுப்பேன். நான் அட் தி சேம் டைம் நான் யோகாவும் ப்ராக்டிஸ் பண்ணாலும் நிச்சயம் வீட்டுல எல்லாரும் வந்திருப்பாங்க, நான் யோகா பிராக்டிஸ் பண்ண முடியும்னா நிச்சயம் முடியாது. அது எப்படி ஒப்பிடுறாரு அப்படின்னா, ஒரு விறகுல தண்ணி நிறைய விட்டுருப்போம், அதை வந்து நெருப்பு மூட்டுறதுக்கு நம்ம முயற்சி பண்ற மாதிரி அப்படின்ட்டு வந்து அதை கட்டுப்படுத்தாமல் யோகத்தை வந்து பயில்வது கால விரயமே அப்படின்னு. அத்தகைய யோக காட்சி பௌதீக லாபத்தை உண்டாக்கலாம், ஆனால் ஆன்மீக உணர்வை பொறுத்தவரை அது பயனற்றதாகும். அதுதான் நிறைய இடத்துல அதுதான் வந்து பண்ணிட்டு இப்ப நிறைய வந்து யோகா பயிற்சிகள் வந்து காசு கொடுத்து யோகா பயிற்சி ஒரு இந்த செஷன் ஒரு பேக்கேஜ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 20,000 கட்டினீங்க அப்படின்னா இந்த யோகா பிராக்டிஸ் வந்து நான் சொல்லி கொடுப்பேன் அப்படின்னு தான் வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப பௌதீக எண்ணங்கள் தான். நம்ம இந்த 37 நிறுத்திக்கலாம். அடுத்தது வந்து நான் மண்டே வந்து நான் வந்து இதோட 37ல இருந்து 37 நம்ம முடிச்சுட்டு அப்புறம் வந்து இது வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து யோக பயிற்சி பண்றாரு, அவரால் சக்சஸ் ஆகல அப்படின்னா அவருடைய இது என்ன வேஸ்ட் ஆகுமா? இப்ப நம்ம கூட நினைச்சுப்போம் இல்லையா, நான் இவ்வளவு தூரம் பக்தியில இருக்கேன், அடுத்த ஜென்மால நம்மளோட பக்தி இருக்குமா அப்படின்னா நிச்சயம் இருக்கும் அப்படின்ற. நம்ம வந்து 0ல இருந்து ஆரம்பிக்கணும். அடுத்த ஜென்மால வந்து 0ல இருந்து ஆரம்பிக்க மாட்டோம். அடுத்த ஜென்மால வந்து நம்ம இப்ப எங்க விட்டோமோ ஒரு 40%ல விட்டோம் அப்படின்னா 41%ல இருந்து நம்ம அதுல வந்து அடுத்த ஜென்மால நம்ம வந்து ஆரம்பிக்கணும். எல்லாமே வந்து பேலன்ஸ் கணக்குல வந்து வந்துரும் அப்படின்ட்டு வந்து நீங்க வந்து சித்திரகுப்தன் வேற கணக்கு எழுதிட்டு இருக்காருல்ல, அதுலயே வந்து சொல்லுங்க இவங்க எல்லாம் வந்து கிளாஸ் அட்டெண்ட் பண்ணாங்க, அதனால அவங்களுக்கும் வந்து அடிஷனல் அப்படின்ட்டு அவர் வந்து போட்டுருவாங்க. தோல்வியுற்ற யோகியோட நிலை வந்து என்னவாகும் இருக்கு? தோல்வியுற்ற ஆழ்நிலைவாதிகள் பரலோக இன்பத்தை தொடர்ந்து பிரபுத்துவ பிறப்பை, அதாவது அவர்கள் சற்றும் முன்னேறி இருந்தால் அல்லது புத்திசாலித்தனமான ஆழ்நிலைவாதிகளின் குடும்பத்தில் பிறக்கிறார்கள். சோ அவங்க கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு மேலோட்டமாக அவங்க யோகா பயிற்சி பண்ணியிருந்தாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அது வந்து பண்றதோடு பண்ணாத இருக்கலாம்னு நம்ம இந்த இதுதான் வந்து நம்ம வந்து பார்த்தோம். 36வதுல வந்து பார்த்தோம். ஸோ அந்த யாரெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய இறுதி காலகட்டத்தை இறந்து விட்டார்களோ அவங்க வந்து அடுத்த ஜென்மால வந்து நல்ல ஆழ்நிலைவாதிகள், அதாவது டிரான்ஸ்லெண்டல் இருக்காங்களே அவங்களோட இதுல வந்து அவங்க வந்து பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து அது அவர்களுக்கு உடனடியாக கூடுதல் பயிற்சியை கொண்டு வருகிறது அவர்கள் மேம்பட்டவர்களாக இருந்தால். எப்படி வந்து ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னா ஏற்கனவே அந்த இடத்துல வந்து அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாமே டாக்டரா இருக்கிற இடத்துல அந்த இடத்துல அந்த குழந்தை பிறந்தது அப்படின்னா நோ அதற்கும் அந்த குழந்தை வந்து டாக்டர் இருக்குது
ஜென்மத்துல டாக்டரா படிக்கணும்னு நினைச்சிருக்கோம். இந்த ஜென்மால அதுக்கு வந்து அடிஷனல் பெனிஃபிட்டா ஆயிடும். ஸோ அதுதான் வந்து சொல்றாங்க. போன ஜென்மத்துல வந்து அவன் ஆழ்நிலை அது யோகியாக இருப்பான். பாதியில தான் பாதி கூட இல்ல, கால்வாசியில இருந்திருப்பாங்க. அடுத்த ஜென்மால வந்து அவன் வந்து யோகா பயிற்சி செய்ய சொல்லி கொடுக்கக்கூடிய அம்மா அப்பாக்கு பிறந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து அவனுக்கு வந்து அடிஷனல் பெனிஃபிட் ஆகும். இன்னும் வந்து அவன் வந்து யோகா பயிற்சி பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். வாட் ஹேப்பன்ஸ் டு தி அன்சக்சஸ்ஃபுல்? தோல்வியற்ற ஆழ்நிலைவாதிகளில் என்ன நடக்கும்? அவர் நம்பிக்கையுடனும் சுய உணர்வுடன் செயல்முறையை தொடங்கினாலும் பின்னர் அவர் உலக மனப்பான்மையின் காரணமாக விலகுகின்றார். இதனால் ஆன்மீகத்தில் முழுமை பெறுவது கிடையாது. இதான் வந்து மிஸ்டிசம் அப்படின்னு அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. அர்ஜுன உவாச்ச. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச ஆயதிஹ ஸ்ரத்த யோகோபேதா யோகோ சலித மானசஹ அப்ராப்ய யோக சம்சித்திம் கதிம் கிருஷ்ண கச்சதி. சோ அது வந்து என்ன சொல்றாரு? அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகு வெற்றி அடையாத ஆன்மீகவாதியர் கதி என்ன? அதே மாதிரிதான் இப்ப வந்து ஆன்மீகவாதியாகட்டும், அப்ப வந்து கிருஷ்ணா உணர்வுல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 10-12 வருஷம் வந்து கிருஷ்ணா உணர்வுல அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க. திடீர்னு என்ன காரியமோ என்னச்சுன்னு தெரியல, அவங்க அப்படியே கம்ப்ளீட்டா விட்டுட்டு போயிடுவாங்க. அப்பேற்பட்டவர்கள் நிலை என்ன ஆகும் அப்படின்ற மாதிரிதான். அப்பேற்பட்டவர்கள் என்ன ஆகும், ஒரு 10 to 15 years அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து விலகி சென்று விடுகிறார்கள். அப்ப என்ன ஆகும் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. இவரு வந்து அதுதான் கேட்கிறார். அவருடைய கதி என்ன? தன்னுடற்கான பாதை பகவத்கீதையில் விளக்கப்பட்டது. உயிர் வாழி இந்த ஜட உடல் அல்ல, இதிலிருந்து வேறுபட்டவன். மேலும் ஜீவனின் மகிழ்ச்சி, நித்தியமான வாழ்வு, ஆனந்தம், ஞானம் ஆகியவற்றை பெறுவதில் தான். எனவே தன்னுடற்கான அடிப்படை கொள்கைகள் இவை உடல் மனம் இரண்டிற்கும் அப்பாற்பட்டவை. ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் என்ற 3 வழிகளில் தன்னுணர்வு தேடப்படும். இது அந்த ஆத்மாவுக்கு உண்டாதான் ஸ்வதர்மா அப்படின்ட்டு வந்து சொல்லுது. ஸ்வதர்மான்றது வந்து அந்த ஆத்மாவுக்கு என்ன தேவை, ஆத்மா வந்து எங்கிருந்து வந்ததோ அதை தேடிதான் அது போறதுக்கான வழி. இவங்க வந்து ஆரம்ப நிலையில அவங்க வந்து அந்த உணவை வந்து கொடுத்துட்டாங்க அந்த ஆத்மாவுக்கு. அந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்றதுதான் இப்ப நம்ம அடுத்தது வந்து பார்க்கணும். அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணும், அதுக்குள்ள அவனுக்கு முடிவு வந்ததுனால அந்த ஆத்மா வந்து அடுத்த ஜென்மாவை வந்து எடுக்கிறது. அடுத்த ஜென்மால அந்த ஆத்மாவுக்கு போன ஜென்மாலேயே எனக்கு வந்து கொஞ்சம் வந்து சீடு போட்டாச்சு, இந்த ஜென்மால நான் அதை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆன்மீக நிறைய ஒண்ணு பக்தி உள்ள குடும்பத்துல அவங்க போய் வந்து பிறக்கிறார்கள். இம்முறைகள் எல்லாவற்றிலும் ஜீவனின் ஸ்வரூப நிலை, இறைவனுடன் அவனது தொடர்பு மற்றும் இழந்த உறவை மீண்டும் நிலைநாட்டி கிருஷ்ண உணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதற்கான செயல்களை ஆகியவற்றை ஒருவன் அறிந்துணர வேண்டும். மேற்கூறிய 3 முறைகளில் எதனை பின்பற்றினாலும் பரம லட்சியத்தை விரைவாகவோ தாமதமாகவோ அடைவது நிச்சயம். 3 வழிகள் தன்னோடவு தேடப்படுகிறது. என்ன அப்படின்னா ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். இதுதான் வந்து 3 வழிகள் அப்படின்ட்டு வந்துச்சு. ஞான யோகம்ன்றது பகவானை பத்தியான ஞானம் வந்து வளர்ந்தது அப்படின்னா அதுல வந்து நம்மளுக்கு பகவான் பேர்ல பக்தி. அடுத்தது வந்து யோக பயிற்சி மூலமா பகவானை வந்து எப்படி அடையும், பக்தி யோகம் அதாவது சர்வீஸ், டிவோஷனல் சர்வீஸ் மூலமா எப்படி அடைகிறது. இந்த 3 வழிகள்ல வந்து பக்தி யோகமே வந்து கடவுளை வந்து உணர்வதற்கான நேரடியான வழி என்பது அவர் ஏற்கனவே வந்து நம்ம படிச்சிருக்கோம். இந்த 3வது அத்தியாயத்துல நம்ம வந்து 5வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம். ஏன்னா 5வது அத்தியாயம் வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் அப்படி அதுல வந்து நம்ம படிச்சிருக்கோம். அஷ்டாங்க யோகம் மிகவும் கடினமானவை. எனவே தொடர்ந்து முயற்சிகளின் மத்தியிலும் பல்வேறு காரணங்களினாலும் ஒருவன் தோல்வி அடையலாம். முதலாவதாக வழிமுறையை பின்பற்றுவதில் அவன் போதிய தீவிரம் இல்லாதவனாக இருக்கலாம். ஆன்மீக பாதையை பின்பற்றுவது என்பது ஏறக்குறைய மாயா சக்திக்கு எதிராக போர் தொடுப்பதாகும். தன்னுணர்வு பாதையிலிருந்து விலகுவதன் விளைவுகளை அறிவதில் அர்ஜுனர் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கு. எப்படி வந்து நான் தன்னுணர்வு பாதையை அடைய முடியும், நான் இதை வந்து
पंचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம 27ல தொடங்கி 37ல நாளைக்கு இது மண்டே அன்னைக்கு நம்ம 47 முடிச்சிருக்கேன். நான் வந்து சண்டே அன்னைக்கு நான் வந்து போஸ்ட் பண்றேன் நான் எத்தனை மணிக்கு கிளாஸ் அப்படின்னு. சாரி வந்து இது பண்ண என்னோட சுச்சுவேஷன் இருக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களை அடிக்கடி டைமிங்ஸ் வந்து மாத்திட்டே இருக்கு. நெக்ஸ்ட்